மனிதவள அமைச்சகம் இனி அதிகாரப்பூர்வமாக கெசுமா என்று அழைக்கப்படும். மார்ச் 10ஆம் தேதி ரமலான் நோன்பு பிறை பார்க்கப்படும். ஜோகூர் குடிநுழைவுத்துறை அதிரடி சோதனை, 66 வெளிநாட்டவர்களுடன் 4 உள்நாட்டவர்களும் கைது. துப்பாக்கி ஏந்திய புகைப்படம் வைரல், கோத்தா கினாபாலுவில் 15 வயது 11 வயது இளைஞன் கைது. இந்தியாவிற்கு சுற்றுலா சென்ற ஸ்பெயின் பெண் 7 கூட்டு கற்பழிப்பு, இதுவரை 4 கைது. வணக்கம். மனிதவள அமைச்சகம் கசுமா என்று மறுபெயரிடப்பட்டுள்ளது. கசுமா என்பது கமந்திரியான் சும்பர் மனுசியாவில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையின் தொடக்க எழுத்திலிருந்து உருவாக்கப்பட்டதாகும். இதனைத் தொடர்ந்து இனி அனைத்து அதிகாரப்பூர்வ வணிகங்களுக்கும் கசுமா என்ற சொல்லே இன்று முதல் பயன்படுத்தப்படும். இந்த 2 மாதங்களில் 3K மூலோபாய பணிக்கு இணங்க கசுமா தொழிற்சங்களுடனான ஒத்துழைப்பை வலுப்படுத்தியது. மேலும் மலேசிய தொழில்துறை நீதிமன்ற நிறுவனத்தில் சீர்திருத்தங்களையும் தொழிலாளர்களின் ஊதிய உரிமைகளையும் உறுதியாக வலியுறுத்தி சமூக பாதுகாப்பு திட்டங்களையும் விரிவுபடுத்தியுள்ளது. இதனிடையே திறன் பயிற்சியின் தரத்தை மேம்படுத்துதல் மற்றும் அமைச்சகத்தின் அனைத்து துறைகள் நிறுவனங்களின் நிர்வாகத்தை மேம்படுத்தும் பல நடவடிக்கைகளை செயல்படுத்துதலும் மனிதவள அமைச்சகத்தில் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டிற்கான பள்ளி தவணை தொடங்குவதை முன்னிட்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமை புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் தலைமையில் 2024 மீண்டும் பள்ளிக்கு திரும்புவோம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அவரது சேவை மையத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்நிகழ்ச்சியில் வசதி குறைந்த குடும்பங்களைச் சேர்ந்த 160 மாணவர்களுக்கு தலா 150 ரிங்கிட் மதிப்புள்ள பற்றுச்சீட்டுகள் விநியோகிக்கப்பட்டன. இம்மாணவர்கள் அனைவரும் புந்தோங் பகுதியை சுற்றியுள்ள 26 பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள். இதனிடையே இந்த உதவியை பெற்ற பெற்றோர்களும் மாணவர்களும் இது தங்கள் சுமையை குறைக்க உதவி இருப்பதாக குறிப்பிட்டுள்ளனர். இவ்வேளையில் குழந்தைகளின் கல்விக்குதான் எப்போது முன்னுரிமை அளிப்பதாக புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் தெரிவித்திருக்கிறார். அனைவருக்கும் கல்வி கிடைப்பதை உறுதி செய்வதற்கான மத்திய அரசின் முயற்சிகளுக்கு இணங்க பேரா மாநில அரசும் அவ்வாறான முயற்சிகளை முன்னெடுப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உதவி தேவைப்படும் குழந்தைகளுக்கு தகுந்த ஆதரவு வழங்குவதை உறுதி செய்யும் அதே வேளையில் சமமான கல்வி வாய்ப்புகளை பெறுவதிலிருந்து யாரும் விடுபட்டு விடக்கூடாது என்பதை உறுதிப்படுத்துவது முக்கியம் எனவும் துளசி மனோகரன் சுட்டிக்காட்டினார். நோன்பு மாதம் தொடங்கும் தேதியை நிர்ணயிக்க எதிர்வரும் மார்ச் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதற்கான பிறை பார்க்கும் நிகழ்வு நடைபெறும் என அரசு முத்திரை காப்பாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ரமலான் நோன்பு மாதத்தின் தொடக்கத்திற்கான தேதி ருக்கியா மற்றும் ஹிசாப் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும் என்று ஆட்சியாளர்கள் மாநாட்டில் ஒப்புக்கொண்டதாக அரசு முத்திரை காப்பாளர் அலுவலகத்தின் தகவல் பிரிவு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இந்நிலையில் நாடு முழுவதிலும் 29 இடங்களில் பிறையை பார்க்கப்படும் என்றும் பிறை கண்டதும் ரமலான் மாதத்திற்கான நோன்பு தொடக்க நாள் வானொலி மற்றும் தொலைக்காட்சி மூலம் அரசு முத்திரை காப்பாளர் அறிவிப்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஜொகூரில் உள்ள 4 மாவட்டங்களில் கடந்த 2 நாட்களாக மாநில குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் மேற்கொண்ட அதிரடி சோதனை நடவடிக்கைகளில் பயண அனுமதியை தவறாக பயன்படுத்திய 66 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களை சட்டவிரோதமாக வேலைக்கு அமர்த்தியிருந்த 4 உள்நாட்டு ஆடவர்களும் கைதாகினர். கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கி ஜோகூர் பாரு, சுகாமாட், பத்துபஹாட் மற்றும் மர்சேங்கில் அந்த அதிரடி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அந்த சோதனையின் போது 324 பேரின் ஆவணங்கள் ஆய்வு செய்யப்பட்டதாக ஜோகூர் குடிநுழைவுத்துறை இயக்குனர் பஹருடின் தஹீர் தெரிவித்தார். முறையான ஆவணங்களை கொண்டிருக்காத 42 தாய்லாந்து நாட்டவர்கள், மியான்மர் நாட்டவர்கள் 7, வியட்நாமைச் சேர்ந்த 4, இந்தோனேசியர்கள் 3, ஸ்ரீலங்காவைச் சேர்ந்த 3 ஆகியோர் கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குவர். பயண ஆவணங்கள் இல்லாதது, பயண அனுமதியை தவறாக பயன்படுத்தியது, அனுமதிக்கப்பட்டதை காட்டிலும் கூடுதல் காலம் நாட்டில் தங்கியிருந்தது ஆகிய குற்றங்களுக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
சபா கோதா கினாபாலு ஜலான் காயு மாடாங்கில் உள்ள ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் ஜன்னலுக்கு அருகே துப்பாக்கியை போன்ற சாதனத்தை ஏந்தி நிற்கும் புகைப்படம் வைரலானதை அடுத்து 13 வயது இளைஞன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளான். நேற்று மாலை மணி 5:36 வாக்கில் சம்பந்தப்பட்ட ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள வீடொன்றில் அதிரடி சோதனையை மேற்கொண்ட கோதா கினாபாலு போலீஸ் தலைமையகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் சிலர் அந்த 15 வயது இளைஞனை கைது செய்தனர். இம்மாதம் 2ஆம் தேதி காலை மணி 9 வாக்கில் அவன் கையில் ஆயுதத்துடன் நிற்கும் புகைப்படம் ஒன்று வாட்ஸ்அப்பில் வைரலானது. அது தொடர்பில் பொதுமக்களிடமிருந்து புகார் கிடைத்ததை தொடர்ந்து அந்த இளைஞன் கைது செய்யப்பட்டதாக கோதா கினாபாலு போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் முகமது ஜைடி அப்துல்லா தெரிவித்தார். அதனையடுத்து அவனது வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் வாயிலாக AK-47 மற்றும் பிஸ்டோல் ஆகியவற்றை ஒத்திருக்கும் 2 போலீஸ் சுடும் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன. அதோடு அவற்றை கோதா கினாபாலுவில் உள்ள பேரங்காடி ஒன்றில் செயல்படும் கடையிலிருந்து முறையே 158 மற்றும் 54 ரிங்கிட்டிற்கு வாங்கியதையும் அந்த இளைஞன் ஒப்புக்கொண்டுள்ளான். அதன் பின்னர் சம்பந்தப்பட்ட கடையில் மேற்கொள்ளப்பட்ட அதிரடி சோதனையில் போலி சுடும் ஆயுதங்கள் சில பறிமுதல் செய்யப்பட்ட வேளை அக்கடையில் பணிபுரிபவர்கள் என நம்பப்படும் 19 வயது இளைஞன் ஒருவனும் 15 வயது யுவதி ஒருவரும் கைது செய்யப்பட்டனர். 1960ஆம் ஆண்டு சுடும் ஆயுத சட்டத்தின் கீழ் அவர்களுக்கு எதிராக விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. அரசாங்க வரி என்ற பெயரில் நண்பர் நடத்திய மோசடியில் ஜோகூர் பாருவைச் சேர்ந்த ஆடவர் 4 லட்சம் ரிங்கேட் சேமிப்பு பணத்தை பறிகொடுத்துள்ளார். 45 வயது அவ்வாடவர் 2021ஆம் ஆண்டு நவம்பர் வாக்கில் மற்றொரு நண்பரால் 30 வயது ஆடவருடன் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். அப்புதிய நண்பர் வெளிநாட்டில் இருந்து தனது வங்கி கணக்கில் 25 மில்லியன் ரிங்கிட் பணம் போடப்பட்டிருப்பதாகவும் அவ்வளவு பெரிய தொகையை வங்கியில் இருந்து எடுக்க வேண்டும் என்றால் அரசாங்க வரியாக குறிப்பிட்ட பணத்தை செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அந்த அரசாங்க வரியை செலுத்த தமக்கு பணம் கொடுத்து உதவினால் திருப்பி தரும்போது கமிஷன் தொகையாக மட்டுமே 6 மில்லியன் ரிங்கிட்டை தருவதாக அவர் உறுதியளித்திருக்கிறார். இல்லாத அந்த 25 மில்லியன் ரிங்கேட் தன் வங்கி கணக்கில் இருப்பதை நிரூபிக்கும் விதமாக சில ஆவணங்களையும் அவர் நீட்டியுள்ளார். அதை நம்பிய 45 வயது அந்நபர் டிசம்பர் 2021 முதல் ஜூன் 2023 இடையிலான காலகட்டத்தில் 4 வங்கி கணக்குகளில் 98 முறை மொத்தமாக 4,27,940 ரிங்கிட்டை போட்டிருக்கின்றார். அது போதாதென்று தொடர்ந்து பணம் கேட்டு கடந்த ஆண்டு ஜூலை வரையிலும் நண்பர் நச்சரித்திருக்கிறார். இதனால் தாம் ஏமாற்றப்படுகிறோமோ என்ற சந்தேகம் எழுந்து சுதாகரித்துக் கொண்ட அவ்வாடவர் நண்பரிடம் தான் கொடுத்த மொத்த பணத்தையும் திருப்பி கேட்டுள்ளார். ஆனால் நண்பரோ பணத்துடன் கம்பி நீட்டிவிட்டார். அவரை தொடர்பு கொள்ளும் முயற்சிகளும் தோல்வியில் முடிந்ததால் மார்ச் 2ஆம் தேதி போலீசில் புகார் செய்யப்பட்டதாக தெரிகிறது. பண மோசடி தொடர்பில் குற்றவியல் சட்டத்தின் 420வது பிரிவின் கீழ் தலைமறைவான நபர் தேடப்படுகிறார். புதிய பள்ளி பருவம் அடுத்த வாரம் தொடங்கும் நிலையில் வழித்தடம் மற்றும் வாகனத்தின் வகையை பொறுத்து பள்ளி பேருந்து கட்டணம் சராசரியாக 10 விழுக்காடு உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தி ஸ்டார் கேட்டபோது மலேசிய பள்ளி பேருந்து நடத்துனர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு அவ்வாறு கோடி காட்டியது. பராமரிப்பு செலவின உயர்வாலும் பேருந்து ஓட்டுநர்களின் சம்பளத்தாலும் பேருந்து கட்டண உயர்வு தவிர்க்க முடியாததாகிவிட்டதாக அது கூறியது. ஓட்டுநர்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதையும் அக்கூட்டமைப்பு சுட்டிக்காட்டியது. கோவிட்-19 பெரும் தொற்றுக்கு பிறகு வீட்டில் வேலை செய்யும் நடைமுறை பெரும்பாலும் முடிவுக்கு வந்திருப்பதால் சில இடங்களில் பள்ளி பேருந்துகளுக்கான தேவை 20 விழுக்காடு அதிகரித்துள்ளது. ஆனால் அதனை சமாளிக்கும் அளவுக்கு பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களின் எண்ணிக்கை இல்லை என்பதே நிதர்சனம் என அக்கூட்டமைப்பு விளக்கியது. கோவிட்டுக்கு பிறகு ஏராளமான ஓட்டுநர்கள் பாதுகாப்பான வேறு வேலைகளை தேடிச் சென்று விட்டதால் பேருந்து மற்றும் வேன் ஓட்டுநர்களின் எண்ணிக்கை 50 விழுக்காடு குறைந்துவிட்டது. தங்களிடம் 16,000 உறுப்பினர்கள் இருந்த நிலையில் கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு 8,000 பேர் மட்டுமே எஞ்சியிருப்பதே அதற்கு சான்று என அக்கூட்டமைப்பு கூறியது. இவ்வேளையில் என்ஜின் எண்ணெய், டயர்கள் உள்ளிட்ட 90 விழுக்காடு உபரிப்பாகங்கள் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுவதால் பேருந்து பராமரிப்பு செலவினமும் உயர்ந்திருக்கிறது. அது தவிர்த்து தகுதி வாய்ந்த ஓட்டுநர்களை கவர்ந்தெழுக்கும் பொருட்டு குறைந்தபட்ச அடிப்படை சம்பளத்திற்கும் சற்று கூடுதலாக பேருந்து நடத்துனர்களும் உரிமையாளர்கள் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இது போன்ற அம்சங்களால் கட்டண உயர்வை தடுக்க இயலவில்லை. எனினும் பள்ளி பேருந்து கட்டண விகிதம் தோராயமாக எத்தனை விழுக்காடு உயரும் என்பதை அக்கூட்டமைப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் பள்ளி பேருந்து அல்லது வேன் கட்டணம் சராசரியாக 50 ரிங்கிட்டுக்கும் 200 ரிங்கிட்டிற்கும் இடைப்பட்ட விலையில் இருக்கும் என அது கோடி காட்டியது. ஸ்லாங்கூர் காஜாங்கில் கம்யூட்டர் ரயிலில் அடிபட்டு 3 உயிரிழந்தனர்.
நேற்றிரவு மணி 10:53 வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. காஜாங் ஜெட் ஹில் தமான் புஞ்சா உத்தாமாவில் உள்ள KTM தண்டவாளத்தில் அச்சம்பவம் நிகழ்ந்ததை ஸ்லாங்கூர் மாநில தீயணைப்பு மீட்புத்துறை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். எனினும் அச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் அடையாளம் இன்னும் தெரியவில்லை. மேல் விசாரணைக்காக சடலங்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது தவணையாக பாகிஸ்தானின் பிரதமராக ஷெஹ்பாஸ் ஷரீப் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளார். கடந்த சில வாரங்களுக்கு முன் நடந்த பாகிஸ்தான் தேர்தலில் எந்த ஒரு கட்சியும் பெரும்பான்மை ஆதரவை பெறவில்லை. நிச்சயமற்ற அந்த தேசிய தேர்தல் முடிவுகளால் கூட்டணி அரசாங்கத்தை அமைக்கும் நடவடிக்கைகள் 3 வாரங்களுக்கும் மேலாக தாமதமான வேளை நேற்று ஷெஹ்பாஸ் ஷரீப் அந்நாட்டின் பிரதமராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் பிரதமராக பதவியேற்க ஒருவர் குறைந்தது 169 வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். எனினும் ஷெஹ்பாஸ் ஷரீப் 201 பெரும்பான்மை வாக்குகளை பெற்று மீண்டும் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன் வாயிலாக பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் ஆதரவை பெற்ற ஒமார் அயூப்பை ஷெஹ்பாஸ் ஷரீப் தோற்கடித்துள்ளார். எனினும் ஷெஹ்பாஸ் ஷரீஃபின் அந்த வெற்றிக்கு இம்ரான்கானின் சுன்னி இட்டேஹாட் கவுன்சில் கட்சியிடமிருந்து உரத்த எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. இம்ரான்கான் உடனடியாக விடுக்கப்பட வேண்டும் என கோரியுள்ள அவர்கள் தேர்தல் மோசடி நிகழ்ந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்தியாவிற்கு தனது கணவருடன் சுற்றுலா சென்றிருந்த ஸ்பெயின் பெண் ஒருவர் 7 ஆடவர்களால் கூட்டாக கற்பழிக்கப்பட்டதாக கூறியுள்ளார். உள்நாட்டு நேரப்படி கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள டும்கா மாவட்டத்தில் ஒரு தற்காலிக கூடாரத்தில் இரவை கழித்த போது தமக்கு அந்த கொடூரம் நிகழ்ந்ததாக அப்பெண் கூறியுள்ளார். அச்சம்பவம் தொடர்பில் சமூக ஊடக பிரபலமான அப்பெண் பதிவிட்ட காணொளி ஒன்று வைரலானது. எனினும் அப்பெண் முகத்தில் காயத்துடன் காணப்படும் அக்காணொளி பின்னர் விசாரணை அதிகாரிகளின் வேண்டுகோளின் பேரில் நீக்கப்பட்டுள்ளது. அந்த காணொளியில் அப்பெண்ணின் கணவர் ஹெல்மெட்டை கொண்டு தாக்கப்படும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. அப்பெண்ணையும் அவரது கணவரையும் அடித்துக் கொள்ளையிட்ட காட்டு மிராண்டிகள் பின்னர் அவரை கூட்டாக பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தியுள்ளனர். 63 நாடுகளில் சுமார் 17,000 தூரம் பயணத்தை முடித்துக் கொண்டு அப்பெண் இந்தியாவிற்கு சென்றபோது அவர் அந்த கொடூரத்தை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளது. இவ்வேளையில் அச்சம்பவம் தொடர்பில் இதுவரை 4 கைது செய்யப்பட்டுள்ளதை ஜார்க்கண்ட் போலீஸ் உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.